கரூர்ல நடந்த சம்பவத்த பத்தி பேசி, தளபதி விஜய் இன்னைக்கு அஃபிஷியலா ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டா பார்ப்போம். மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து தெரியும், கரூர்ல வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்குமே 41 பேர் கிட்ட வந்து இறந்திருக்காங்க. அதை பத்தி தளபதி வந்து பேசி அவருடைய வருத்தங்களை வந்து இந்த வீடியோல வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஒரு வீடியோல அவருக்கு சப்போர்ட் பண்ண மற்ற கட்சி தலைவர்களையும் தொண்டர்களையும் அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வீடியோல ஒரு முக்கியமா ஒரு விஷயத்தை வந்து உறுதியா வந்து சொல்றாரு. இந்த ஒரு விஷயத்த பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். கண்டிப்பா இதுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க வந்து இதை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம டிவிக்கு தொண்டர்களையும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசின மக்கள் எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு ரிப்ளை கொடுக்குற ஒரு விதமா தளபதி எப்பயுமே சொல்ற மாதிரி என்ன நீங்க எது வேணா பண்ணிக்கோங்க, ஆனா என் தொண்டர்கள் மேல நீங்க கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. தளபதி இந்த வீடியோ வெளியிட்ட உடனே இந்த வீடியோ வந்து ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. தளபதி வெளியிட்ட வீடியோவை பார்த்தவங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை கைஸ்.